Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா இந்த கிம்பிளை பற்றி தான் DJI Ronin RS3 காம்போ. இந்த கிம்பிளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான ஒரு காம்பேக்டான ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. கேரிங் கேஸ் ஓப்பன் பண்ணலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது நம்ம என்னென்னா குயிக் ரிலீஸிங் பிளேட். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து இதுவும் லோயர் குயிக் ரிலீஸிங் பிளேட் தான். இது கேமராவுக்கு அந்த இதை போட்டுட்டு அதை போகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து BG30 கிரிப், இது நமக்கு பேட்டரியோட கூட சேர்ந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு எக்ஸ்டெண்டட் கிரிப் ட்ரைபேடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கிரிப் அது. நெக்ஸ்ட்டு வாங்க, இது ப்ரீஃப் கேஸ் ஹேண்டில். இதை நம்ம வந்து டிஃப்ரெண்ட் பொசிஷனில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் கிம்பலுக்கு. ஃபோட்டோ பார்த்தீங்கனாலே தெரியும். நெக்ஸ்ட்டு ஃபோக்கஸ் மோட்டார் பார்க்குறோம். இது அதிகமாக நம்ம வெட்டிங்க்கு தேவைப்படாது, ஃபிலிம் அந்த மாதிரி இதுக்கு யூஸ் ஆகும். சரி, நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த ஜிப்பை ஓப்பன் பண்ணோம். ஓகே, ஐ திங்க் மேனுவல் புக்கு அண்டு ஃபோக்கஸ் கியர் ஸ்டிப். ஓகே, ஃபோக்கஸ் கியர் ஸ்டிப் இருக்குது, அதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேனுவல் புக். பெரும்பாலும் மேனுவல் புக்கை வேறு யாருமே படிக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கும் இது தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ தூக்கி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வாங்க, நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபோக்கஸ் மோட்டார் ராடு. இந்த நம்ம ஃபோக்கஸ் மோட்டாரை நம்ம இதில் செட் பண்ணுறது ராடு. அப்புறம் ப்ளஸ் லென்ஸ் சப்போர்ட். லென்ஸுக்கான ஒரு வெயிட்டான லென்ஸ் போட்டிங்கன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம DJI Ronin RS3 கிம்பிள் அங்கே எடுத்துடலாம். ஓகே, நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு பாடி. இதுதான் உங்கள் கிம்பிள் RS3 Ronin. இதுக்கு பிடிச்ச விஷயம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து கிம்பிளை ஆஃப் பண்ணிட்டா தானாக இது வந்து லாக் ஆகிக்கும். அதை நான் இப்போது காட்டுறேன் வாங்க. ரெடி? ஒரு குயிக்காக நம்ம ஒரு சினிமேட்டிக் வீடியோ பார்த்துடலாம், இந்த கிம்பிளோட வீடியோ. ஓகே, நம்ம இப்போ கிம்பிளை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஹேண்ட் கிரிப் எடுத்துக்கோங்க, தென் பேட்ரி. ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு செட்டிங் பார்த்துடலாம். கரெக்டாக இது வந்து நம்ம ஹேண்ட் கிரிப்போட கிம்பிள் பாடி கரெக்டான பொசிஷனில் வச்சு ஃபிட் பண்ணோம். பார்த்து கவனமாக பண்ணுங்கள். கரெக்டாக லெஃப்ட் சைடில் ஒரு லாக் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, பர்ஃபெக்ட். ஓகே, நம்ம இதை எடுத்து இப்படி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம குயிக் ரிலீஸிங் பிளேட் எடுத்துக்கலாம். அதை வந்து கேமராவுக்கு பின்னாடி நம்ம செட் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம லேண்ட்ஸ்கேப் மோடில் நம்ம செட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, நல்லா டைட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா டைட் பண்ணிக்கோங்க, இல்லைனா நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கேமரா வந்து அங்கேயும் இங்கேயும் ஆடும், ஸ்டெபிலிட்டி இருக்காது. தென் ஒரு லாக்காக ரிலீஸ் பண்ணலாம். 3 லாக்ஸ் இருக்குது இதில். 1 2 அது லாக் இல்லை, 3. ஓகே, தென் நம்ம ஃபிட் பண்ணிடலாம். Ronin RS3 குயிக் ரிலீஸிங் பிளேட் எடுத்துக்கோங்க. ஓகே,
கரெக்டாக அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபிட் பண்ணுங்கள். இது நம்ம ரொம்ப பொறுமையாக ஃபிட் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டான அந்த பேலன்சிங் கிடைக்கும். இது நல்லா பேலன்ஸ் பண்ணிட்டா போதும். இந்த கேமராவை சூப்பராக நமக்கு வந்து நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியான வீடியோஸ் ஸ்டெபிலிட்டியோடு கிடைக்கும். குயிக்கான செட்டிங் பார்த்துடலாம் வாங்க. ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. எந்த சைடு நிறுத்தினாலும் அது நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகே, இப்போதைக்கு நம்ம கிம்பிள் ரெடி ஆயிடுச்சு. பர்ஃபெக்ட். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஆன் பண்ணுற ப்ராசஸ் தான். ரைட் சைடில் பவர் பட்டன் இருக்கும், ஆன் பண்ணிக்கிங்க. லாக்லேருந்து ரிலீஸ் ஆகும். சூப்பராக இருக்குது. டன். ஓகே, இதை நம்ம கேல்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம கேம் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா 5D Mark III. கேல்குலேட் அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெபிலைசேஷன் ஆகிக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு நம்ம கேமரா. சூப்பர். டன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.